இந்த ஏரோப்ளேன்ல யாரெல்லாம் சவுண்ட் போடுறாங்களோ அவங்க எல்லாரையுமே இந்த ஏரோப்ளேன்ல இருக்க மாஸ்டர் தூக்கிட்டு போய் கொன்றும். அதனால இந்த ஏரோப்ளேன்ல இருக்க ஏர் ஹோஸ்டர் யாருமே சத்தம் போட வேணாம்னு சொல்லி எச்சரிக்கிறாங்க. ஆனா அதை யாருமே கேட்கவே இல்ல. அதுலயுமே ஒரு பொண்ணு போனை லவுட் ஸ்பீக்கர்ல போட்டு பேசிட்டு இருக்க. அந்த ஏர் ஹோஸ்டர் இந்த போனை வாங்கி கெட்டில்ல போட்டு எடுத்துட்டு போயிடுறாங்க. கூடவே ஒரு குழந்தையுமே அழ ஆரம்பிக்க அந்த ஏர் ஹோஸ்டருமே அந்த குழந்தை கிட்ட அமைதியா இருக்க சொல்றாங்க. பார்த்தா அந்த குழந்தை அவங்க சொல்றதை கேட்டு அமைதியாயிருது. அப்ப அந்த ஏரோப்ளேன் வந்து ஒண்ணுமே எது மான்ஸ்டரான்னு கேட்க அந்த மான்ஸ்டர் அவனையுமே தூக்கிட்டு போயிருது. இதை பார்த்து அங்க இருந்த எல்லாருமே ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. அதனால எல்லாருமே அமைதியா இருக்காங்க. அப்ப அதுல இருந்து ஒருத்தருமே ஏப்பம் விட பார்த்தா அந்த சவுண்ட் பிடிக்காத அந்த மான்ஸ்டருமே அவனையுமே தூக்கிட்டு போயிருது. கூடவே அந்த ஏரோப்ளேன்ல ஒரு பேசுற பேரட்டுமே இருக்கு. அந்த பேரட்டுமே பேச பார்த்தா அந்த மான்ஸ்டர் பேரட்டோட சேர்த்து அந்த ஓனரையுமே தூக்கிட்டு போயிருது. நல்ல வேலையா அவங்க பக்கத்து சீட்ல இருந்தவங்க ஒரு ஃபிஷ்ஷை பெட்டா வச்சிருக்காங்க. அடுத்தது அந்த மேல் ஏர் ஹோஸ்டர்ஸுமே நம்ம லேண்ட் ஆக போறோம்னு அனௌன்ஸ்மென்ட் பண்றாரு. பார்த்தா அவரையுமே அந்த மான்ஸ்டர் தூக்கிட்டு போயிருது. ஃபைனலா வந்து அந்த ஃபீமேல் ஏர் ஹோஸ்டர் இதுக்கு தான் அந்த ஏரோப்ளேன்ல யாரும் சத்தம் போட வேணாம்னு சொல்லி எச்சரிச்சேன்னு சொல்றாங்க.